அன்பானவர்கள் அனைவருக்கும் என்எஸ் குமாரின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு சக்தி வாய்ந்த மிகவும் மனித உடலுக்கு தேவையான ஒரு முத்திரை. எல்லா முத்திரையும் நீங்க முதல்ல அதை பயன்படுத்தணும். எந்த ஒரு முத்திரையும் பயன்படுத்தாம இந்த முத்திரை இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க கூடாது. ஒரு முத்திரை நீங்க பயன்படுத்தும் போது குறைந்தது 7 நாட்களாவது பயன்படுத்த வேண்டும், அல்லது 21 நாட்கள் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அப்படி நீங்க பயன்படுத்தினால் மட்டுமே தான் அந்த முத்திரையோட சக்தி என்னன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முத்திரை ரொம்ப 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 முக்கியமான ஒரு முத்திரை. அதுதான் கழிவு நீக்க முத்திரை. நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா நிறைய கழிவு இருக்கு. அதாவது நம்ம சின்ன வயசுல இருந்தே நிறைய சாப்பிட்டிருப்போம். அதனோட கழிவுகள், அந்த கழிவுகள்லாம் நம்ம வெளியேற்றதா வெளியேற்ற நினைச்சது கூட கிடையாது. ஆனா ஒரு சிலர் மாத்திரையெல்லாம் போட்டு வயிற்றை கிளீன் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றது தெரியாது. ஆனா இந்த முத்திரையை நீங்க தினமும் செஞ்சு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது ஒரு 30 நாட்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா, உண்மையாவே சொல்றேன், நீங்க எனக்கு என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுவீங்க இந்த முத்திரையை பத்தி. நாம இப்ப முத்திரையை பார்க்கலாம். இந்த முத்திரையை எப்படி பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நான் முத்திரையை எங்க நம்ம கட்டை விரலை எந்த இடத்துல பிரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றேன். இது நமது மோதிர விரல். மோதிர விரலுக்கு கீழே பாத்தீங்க அப்படின்னா ரேகைகள் இருக்கும். ஓகேவா? அந்த ரேகையை கட்டை விரல் கொண்டு அழுத்தணும். நான் இப்போ அதை உங்களுக்கு சொல்றேன். நீங்க இந்த முத்திரையை உங்க மடி மேல வச்சு ரொம்ப சாதாரணமா கஷ்டப்படாம கட்டை விரலை வச்சு அழுத்துங்க. இதே மாதிரி ஒரு 20 நிமிஷம் இதே நிலைமையில இருங்க. இந்த நிலையை மறக்காதீங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த முத்திரையை எப்ப செய்யலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த முத்திரையை நீங்க வெறும் வயிற்றுல தான் செய்யணும். குறிப்பா வேலைக்கு போறவங்க, மற்ற படிக்கிறவங்க எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த முத்திரையை பயன்படுத்தலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டுல இருப்போம் ஃபுல் டே. காலையில வெறும் வயிற்றுல தான் பண்ணணும். காலையில எழுந்த உடனே ஒரு 20 நிமிஷம் இந்த முத்திரையை பண்ணீங்கன்னா ஒரு சிலருக்கு உங்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்கள் தோணும். காரணம் என்னன்னா, இந்த முத்திரையை பண்ணும்போதே பலன் அளிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு இமிடியேட்டா தெரியும், ஒரு சிலருக்கு ஒரு 7 நாள்ல தெரியும், இன்னொருத்தருக்கு ஒரு 21 நாள்ல தெரியும், ஒரு சிலருக்கு 30 நாள் வரைக்கும் தெரியாம கூட இருக்கலாம். பட் ஆனா 30 நாளுக்கு கண்டினியூவா நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இதனோட பலன் தெரியும். இந்த முத்திரையை பண்ணும் போதே உங்களுக்கு சில நேரத்துல பசிய கண்டிப்பா எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க ஜஸ்ட் ஏதாவது ஒரு ஜூஸ் மாதிரி, ஒரு பழ ஜூஸ் நீங்க குடிச்சுக்கலாம். ஓகே, இல்ல நமக்கு காலையில டைம் இல்ல, நைட்ல பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த முத்திரையை பண்றதுக்கு முன்னாடி ஒரு குறைஞ்சது ஒரு 4 to 5 hour சாப்பிடாம நீங்க இருந்து பண்ணீங்கன்னா தான் இந்த முத்திரை உங்களுக்கு பலன் அளிக்கும். இல்லாட்டினா இந்த முத்திரையை என்ன செஞ்சாலும் நீங்க பலன் அளிக்காது. ஆனா மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டுகிற ஒரே விஷயம், எந்த முத்திரையா இருந்தாலும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்தீங்கன்னா மட்டுமே தான் உங்களுக்கு அதனோட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பயிற்சியின் போது நீங்கள் அதிகமாக தண்ணீரை பருக வேண்டும். அப்படி தண்ணீரை பருகினால் மட்டுமே உங்கள் உடம்பில் இருக்கும் கழிவுகள் அனைத்தும் வெளியேறும். வியர்வை மூலமாக வெளிவரும், மலத்தில் வெளிவரும், சிறுநீரகத்திலும் கழிவுகள் வெளிவரும். ஆகையால் இந்த பயிற்சியின் போது உடலில் ஏற்படும் உபாதைகள் அனைத்திற்கும் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வைத்தியம் செய்து கொள்ளுங்கள். மருத்துவரை நாட வேண்டாம். இந்த பயிற்சியை தினமும் 30 நாட்கள் கண்டிப்பாக தவறாமல் செய்து பாருங்கள், பலனடையுங்கள். இது போன்று மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சிவாய.